ஸோ நம்ம டிடிஎஃப் வாசன் ப்ரோ கூட நம்ம இந்த கார் தாங்க ஓட்டினார். ஸோ அவர் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேருங்க இந்த கார் வந்து ஓட்டினாங்க, என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஃபன்னுக்குன்னா இந்த கார் தாராளமாக எடுக்கலாங்க. ஸோ நம்மளோட கார் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சைன்லாம் போட்டு நான் கிளம்புறேன், மாதிரியா கண்ணெலாம் கலங்குது. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு யூடியூப் சேனல். நான் உங்கள் மிஸ்டர் லாலிபாப். ஹாய் லாலிபாப் ஃபேமிலி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரை வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையும் போட்டுருந்தோம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும் போட்டிருந்தோம். ஸோ நம்மளோட கார் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண போகிறோங்க. ஸோ எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் போயிருக்கு. ஒரு மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கேட்கலாம், ஏன்னா அந்த காரை சேல்ஸ் பண்ணுறேன்னா அது ஓட்டி பழகிறதுக்காக வாங்கினா. ஸோ ஸ்பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு பத்தலைங்க. ஸோ இதோட ஒரு பெரிய காராக வாங்கலாம். அதாவது மாருதி 800 வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர். ஸோ அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு எதுவும் பத்தலை. போனோம்னா ஒரு 4 பேருக்கு மாதிரி தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கார் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ ஒரு லக்ஸரி கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஸ்பாட் வந்திருக்கேன். என்னோடய காரை காமிக்கிறேன், அப்படியே வாங்கலாம். வாங்க சார் போகலாம். மனசெல்லாம் வலிக்குதுங்க. வாங்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கார் வாங்குறது, நான் அந்த கார் ஸ்பாட்லாம் ஃபஸ்ட்டு வாங்குது. ஸோ விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டே கொடுக்குறேன். இதுதாங்க நம்ம காரு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பாருங்கள், லாலிபாப் லோகோலாம் போட்டிருக்கு. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்களே பிச்சிருவாங்க. சார் நம்மளே பிச்சிருக்கீங்க, நீங்களே பிச்சிருவீங்களா? இல்லை பிச்சிருவா, நீங்களே பிச்சிருவீங்களா? ஸோ இதுதாங்க நம்ம காரு. கடைசியாக ஒரு டைம் உட்காந்துக்கிறேன் சார். உட்காந்து பார்த்துட்டு கிளம்பிடுவோம். கொஞ்சம் நான் வாழ்ந்த இந்த வீட்டில் கடைசியா ஒரு தடவை உட்காந்துட்டு வந்துடுறேன். அப்படி உள்ளவாங்களேன். ஸோ நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும்போது இந்த சீட் கவர் இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ கார் வந்துன்னா ஒரு ஓட்டுற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு கிட்டத்தட்ட ஒரு 35,000-40,000 கிட்ட செலவு பண்ணி கார் சூப்பராக இருந்துச்சு. இந்த காரை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஓட்டினேங்க. ஸோ செம்ம ஒரு எங்கேயுமே நிற்க விட்டதில்லை, என்ன எந்த இடத்துலையும் எந்த இடத்துலையும் கஷ்டப்பட்டதில்லை. ஸோ ஒரு லவர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது காரு. ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் போகுதுன்னா கொஞ்சம் நேரத்தில். ஸோ விடுங்க, கொஞ்சம் நாள் தான், 2-3 நாளில் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமிலி நம்பராக ஒன்று ஆயிடுச்சு. நம்மளுக்குள்ள வீட்டில் அம்மா, அதாவது அக்கா தங்கச்சி அண்ணன் இருப்பாங்களா, அந்த மாதிரி கார் ஒன்று ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லக்ஸரி கார் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கார் எடுப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம காரோட டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருவோம். ஸோ ஒரு பயங்கரமான கார், ஒரு பெரிய காராக தான் எடுக்க போகிறோம். நம்மளோட கார் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் நான் எவ்வளோ ஓட்டியிருக்கேன்னா ஒரு 47, வாங்கும்போது 45 இருந்தது, ஒரு 2000 சில்லற கிலோமீட்டர் தாங்க ஓட்டியிருக்கேன். ஸோ வெளியில் எங்கே எடுத்துகிட்டு போக மாட்டேன் கைஸ். இது தாங்க நம்ம கார், மாருதி 800. ஸோ செம்ம காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே பயங்கரமாக ஒர்க் ஆகும். ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் காராக இருந்தாலும் செம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு, அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் சீட் கவர்லாம் போட்டு அப்புறம் இந்த ஸ்பீக்கர்லாம் போட்டிருந்தேன். ஸோ இப்போ அது இல்லைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன். அதே இதோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கிட்ட வந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் இதில் இருக்குங்க, இதுக்குள்ளே இருக்குது, லைன்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதுதாங்க நம்ம காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் போகுது, க்ளோஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக வந்து அவ்வளோதாங்க. ரைட்டாக கட்டி பிடிச்சிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். முடியலாங்க கார். ஸோ நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பக்கா நீட்டாக தாங்க இருக்குது. எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் எதுவுமே சரிங்க, எதுவுமே தள்ளி விட்டதில்லை. ஸோ நம்ம டிடிஎஃப் வாசன் ப்ரோ கூட நம்ம இந்த கார் தாங்க ஓட்டினார். ஸோ அவர் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேருங்க இந்த கார் வந்து ஓட்டினாங்க, என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஃபன்னுக்குன்னா இந்த கார் தாராளமாக எடுக்கலாங்க. பார்த்துங்க, அவ்வளோதாங்க சார். இப்போது லக்ஸரி மாடல் கார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன இருக்கா சார் இப்போதைக்கு? ஷிஃப்ட் இருக்குது. சரிங்க சார், எனக்கு ஒரு 2-3 கார் காமிங்க. ஓகே, ஆனால் இங்கே எடுத்துப்போம். சப்போஸ் நம்ம இந்த கார் ஸ்பாட் டீலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட் ஆகலைன்னா நம்ம வேறு பிரான்ச் கூட பார்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான கார்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது வரைக்கும் ஃபுல்லாகவே அவங்க கார்ஸ் தான் சார். ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம் சார், வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் எதுவுமே இல்லைங்க, உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கார் விற்றுட்டேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சைன்லாம் போட்டு நான் கிளம்புறேன், மாதிரியா கண்ணெலாம் கலங்குது. ஸோ கார் நல்லா இருந்துச்சுன்னா நான் இங்கே கூட எடுத்துப்பேன். ஏன்னா வேறு கார் லக்ஸரி மாடல் தான், அதாவது செகண்ட்ஸ் தான் அங்கே எடுக்கலான்னு இருக்கேன். ஸோ வேறு கார் பார்ப்போம். சப்போஸ் செகண்ட்ஸ் கார் செட் ஆகலாம், புதுசாக கூட இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சரி வாங்க, நம்ம உள்ளே போய்ட்டு கார் என்னென்ன கார் எவ்வளோ கார் இருக்குது எல்லாம் ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், கடல் மாதிரி இருக்குங்க ஃபுல்லாகவே. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு பிடிச்ச கார், அதாவது என்னோடய கார் இந்த இடத்துல எங்கேயாச்சும் ஒன்று இருக்கும். சப்போஸ் இங்கே கிடைக்கலனாலும் கிடைச்சாலும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரி வாங்க சார் பார்க்கலாம். சொல்லுங்கள் சார், இது எவ்வளோ சார் வரணும்? 4 lakhs. 4 lakhs வரணும். எத்தனை ஒன்று சார்? வெர்னா எடுக்கலாங்க, ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ், நம்மளுக்கு மைலேஜும் தேவை. ஸோ வெர்னா வேணாம் சார், வேறு கார் பார்த்துருங்க, பார்க்கலாம். வெர்னா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, பர்ஃபார்மன்ஸ் சரி எல்லாமே சரி பக்காவாக இருக்கும். ஆனால் வந்து இந்த கார் நான் ரிசர்வ் பண்ண வந்து மைலேஜுக்கும்
ஸோ இவங்களோட சர்வீஸ் காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த பட்ஜெட் ஓகே, ஆனால் நம்மளுக்கு செட் ஆகுதுங்க அந்த கார். ஓகே சார், 2009 மாடல் சிங்கிள் ஓனர். ஒன்லி 28 கிலோமீட்டர் போகுது. 28 கிலோமீட்டர் தான். எத்தனை ஓனர் சார்? சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் கார். ஓகே, இந்த கார் பாருங்களேன். ஸோ நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இந்த காரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட் ஆகாது. ஓகே சார், வேறு என்ன சார் வச்சுருக்கீங்க கைஸ்? அதை பார்த்தீங்கன்னா இப்போ 2 கார் கிட்டே காமிச்சாங்க. அந்த 2 காரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சத்தியமாக செட் ஆகாது. வாங்க அடுத்த கார் என்ன இருக்குன்னு பார்ப்போம். செட் ஆகலாம், நம்ம வேறு பிரான்ச் கூட போய் பார்த்து வாங்கிக்கலாம். i20 இருக்காங்க. இது 2019 சார்? பில்லுலாம் கம்பெனி இருக்காங்க. 2019 சிங்கிள் ஓனரு, 23,000 கிலோமீட்டர் ஓடிருக்கு. ப்ரைஸ் எவ்வளோ சார்? அதாவது நேரில் வந்து பிரச்சனை பண்ணிக்கணுங்க. நேரில் நீங்களே பேசுகிறது எனக்கு தான் இருக்குது. ஓகே, இந்த கார் கூட ஆனால் இதுவும் சர்வீஸ் காஸ்ட் அதிகம் சார். அதாவது சென்னு இருக்குங்க சார், பார்க்கலாம். அதாவது உண்டாயில் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாய்க்குன்னு தண்ணி ஃபேன் ஸ்பெஷல் இருக்குங்க. ஸோ இது செலவு பண்ணி இது சர்வீஸ் கார்டெலாம் வந்து ஒரு சில பேருக்கே ஃபேன்ஸ் தனி பேர் இருக்காங்க. ஸோ உண்டாய் வந்து நான் எடுத்தேன்னா அது வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கும் சரி, இப்போ அதாவது சர்வீஸ் பண்ணுறதும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டங்க, என்னால் முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாய் மட்டும் நான் தவிர்த்துருக்கிறேன். ஆனால் உண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான காருங்க. இதோட பர்ஃபார்மன்ஸும் சரி, அதோட சாஃப்ட்னஸும் சரி வேறு மாதிரி இருக்கும். ஓட்டி பார்த்தா தான் தெரியும். இது காரோட அனுபவம் வச்சு ஓட்டினா அந்த மாதிரி இருக்குங்க. ஓகே சார், வேறு என்ன பார்ப்போமா? எவ்வளோ சார்? 360. 2 ஒன்றுங்களா? 240. இது 6 பேர் போவாங்க சார்? 6 பேர் போகிற மாதிரி காரு. பெட்ரோல் எவ்வளோ? 2 lakhs சார். 2 lakhs. எத்தனை ஓனர்? செகண்ட் ஓனர். 2 ஓனர். ஆட்டோமேட்டிக். ஸ்டாண்டர்ட் ஆட்டோமேட்டிக். 2008 மாடல். ஜிங்கு மாடல். லோ ஸ்டேட்மெண்ட்டில் ஆட்டோமேட்டிக் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக். ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரே பிராண்டு மட்டும் இல்லைங்க, அந்த பிராண்டு தான் மிஸ் ஆகுது. ஜென் எவ்வளோ சார்? ஜென் 1 எவ்வளோ சார்? 1,10,000 வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 1,10,000. ரேட் அதிகம் தான், வண்டி பக்கம் இருக்கும். ஓப்பன் பண்ணி சார், இது இவ்வளோ ரேட்டு 1 லட்சம். இல்லை, ஓப்பன் பண்ணி பாரு. அலாய்ஸ்லாம் போட்டு இல்லை சீட் இன்டீரியல் சீட் இருக்கும். இன்ஜின்லாம் பக்கம் இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் செகண்ட்ஸில் ஒரு கார் வாங்கினாலே நம்மளுக்கு நாஸ்தியாக கிடைக்கும். இந்த ஜென் கார் பாருங்களேன். ஸோ லெதர் சீட்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. கிலோமீட்டர்லாம் பாருங்களேன் கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஸோ ஏசி செட்டு, ஸோ காலுக்கு போகிற மேட்டு கூட பாருங்கன்னா சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ கீர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது சைனீஸ் ஸ்டைல் ஒன்று பண்ணுவாங்க, சசன்னு பண்ணுவாங்க, அது வரல நம்மளுக்கு. ஸோ எல்லாமே செம்மையாக இருக்குங்க. டிவியா எங்கடா? ஆமாங்க, டிவிலாம் வேறு இருக்குங்க இந்த காரில். இருங்க அதை பார்ப்போம். கார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரஸ்ட் எதுவுமே இல்லைங்க, ஆனால் சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க பின்னாடி பார்ப்போம். ஜென்னு நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்த காரே ஜென்னு தான். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேருக்கு தெரியும். நான் ஃபஸ்ட்டு வச்சிருந்த கார் ஜென்னு தான். 4 சிலிண்டர் செம்மையாக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. ஓட்டி பழகிறதுக்கு ஜென்னும் சரி 800 சரி தாறுமாறாக இருக்கும். வச்சு செய்யலாங்க காரை, பிரிக்கலாம். இல்லை பாருங்கள் டிவிலாம் வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. சார் டிவி ஒர்க் ஆகுமா? சார் டிவி ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகுங்களா? ஸோ டிவிலாம் ஒர்க் ஆகுமாங்க. ஃபுல்லாக லெதர் சீட்டு, கார் பின்னாடி பாருங்கள் செட்டுலாம் போட்டு செம ப்ரீமியமாக வச்சுருக்காங்க. ரொம்ப செலவு பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த கார் இவ்வளோ ரேட்டில் இருக்குது. ஸோ நம்ம ஜென்னு தான் வச்சுருந்தோம். இப்போ கார் பெரிய கார் அப்டேட் பண்ணால நம்ம ஜென்னு தேவையில்லை. ஓகே சார், இங்கே பாருங்களேன். ஸோ செம்மையாக இருக்குங்க. இது இன்ஜினே பார்த்தீங்கன்னா பயங்கர க்ளீனாக இருக்குது. ஸோ கார் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி பக்கா வச்சுட்ருக்காங்க ஜென்னு கார். ஒன்று எவ்வளோ சார்? 1,10 பண்ணுவீங்க. எத்தனை ஓனர்? 3 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் லைவில் தான். ஓகே சூப்பர் சார். 7 வரைக்கும் இருக்குது. ஓகே, ஸோ TN9 அதாவது அசோக் பில்லர் சைடில் ஒரு கேகே நகர் சைடில் ஒரு வண்டி. ஓகே. நான் இங்கே இருக்க காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கார்லாம் பார்த்தோம். உண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சு. மாருதியில் இருந்தது, மகேந்திராவில் இருந்தது, ஸ்கார்பியோ இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்ட மாடல் மட்டும் இல்லை. ஏன்னா அதை நான் இந்த வீடியோவில் சொன்னோம்னா உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸே போயிடும். ஸோ காரை விசிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கலாம், அப்டேட் பண்ணலாம் சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இவங்ககிட்ட வாங்கினேன். ஸோ ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் எடுக்கிறேன். ரைட்டா? 2010 இனோவா வி மாடலு, 3 ஓனர். 3 ஓனருங்களா? 6 லட்சம் கேட்குறாங்க, பேசலாம். ஸ்லிப்பாக ஓகேங்க. இனோவா கார்லாம் நம்ம பார்க்கிங்கே செட் ஆகாது. ஸோ ஒரு காரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும். ஸோ வாங்க நம்ம காரை பார்த்துட்டு நம்ம காரை கொடுத்துட்டு கிளம்பலாம். என் கார் இங்கே தாங்க இருக்கும். ஸோ இது பார்க்கும்போதே மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாவி கொடுக்குற நேரம் வந்துடுச்சு. அவ்வளோங்க, நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா சேலாக போகுது. ஸோ நல்ல ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்தாங்க. ஓகே சார், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தனலட்சுமி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கார் வித்துட்டோம்னு சொல்லிட்டு ஸோ சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ சைன் பண்ணிக்கலாம். சைன் பண்ணியாச்சு. தேங்க்யூ சார். ஆமாம் சார். ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைன்லாம் போட்டு கிளம்பி வச்சுங்க. ஸோ அவள்தான் முடிஞ்சிச்சு, காரோட ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. பேமெண்ட்டும் நம்மளுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ அடுத்தது நான் என்ன கார் வாங்க போகணுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ வேறு லெவலில் ஒரு கார் வரப்போகுது கைஸ். இன்னும் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. ஸோ இது எல்லாமே உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டால் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வீடியோஸ், அதாவது லென்த் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேலஞ்சான வீடியோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரப்போகுது. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே எனக்கு வேணும். ஸோ டாடா பை பை, சி யூ. நாங்கள் மிஸ்டர் லாலிபாப்.